ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ரெமிஸ் சேனல். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மூணார் வீலாக் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மூணாரோட ஸ்பெஷாலிட்டியே என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் முழுசாக பாருங்கள், அப்போ உங்களுக்கு தெரியும். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜாலியாக நம்ம மூணார் போகலாம். ஆன் தி வேல்லாம் உங்களுக்கு சீனரிஸ்லாம் நான் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். ஓகேவா? இதுவா நாங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். அவங்க தான் எங்கள் அம்மா. நாங்கள் வீடியோ எடுக்கிறேன்றதையே பார்க்காம அவங்க பாட்டுக்கு வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் நாங்கள் கிளம்பும்போது. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கள் வீட்டிலேருந்து பார்த்திங்கன்னா மூணார் 40 கிலோமீட்டர். 1.5 ஹவரில் நம்ம மூணாருக்கு ரீச் ஆயிடலாம். பாருங்கள் எவ்வளோ க்ரீனிஷாக அந்த மவுண்டெயின்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். வியூ ஆன் தி வேல வியூ சூப்பராக இருக்கும். நாங்கள் காரில் ஃபியூயல் ஃபில் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நாங்கள் பெட்ரோல் பங்க்குக்கு நாங்கள் வந்திருந்தோம். பெட்ரோல் பங்க்குக்கு பின்னாடி உள்ள வியூ தான் இது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த ஸ்கையோட அந்த ப்ளூ கலருக்கும் அந்த மவுண்டெயின் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். ஆன் தி வே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா க்ரீனிஷாக தான் இருக்கும். அது ஒவ்வொரு ட்ரீ ஒவ்வொரு க்ரீன் கலரில் இருக்கும். அதுதான் ரொம்ப அழகாக இருக்கும். ஒரே மாதிரி இருந்துட்டால் கூட நமக்கு அந்த பியூட்டி தெரியாது. இப்போ ஒரு ட்ரீ லைட் எல்லோ லைட் க்ரீன் கலரில் இருக்கும். ஒரு ட்ரீ டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். அதுதான் இதோட பியூட்டியேவும் பார்த்திங்கன்னா. ரித்து வீட்டிலேருந்து கிளம்பி ஒரு 10 மினிட்ஸில் தூங்கினது தான். மூணார் போய் ரீச் ஆகிட்டு தான் எந்திரிச்சான். அவனுக்கு ரோடு வளைஞ்சு வளைஞ்சு இந்த பெண்டாக இருக்கிறதெல்லாம் போனால் அவனுக்கு செட் ஆகாது. அவன் வாமிட் பண்ணிகிட்டே வருவான். ஃபுல் எனர்ஜியும் அதுலேயே போயிடும். அதனால் வீட்டிலேருந்து கிளம்பும் போதே நீ தூங்கிடுறித்தோன்னு சொல்லி தான் கூட்டிகிட்டே வருவோம். அதே மாதிரி காரில் ஏறிட்டு ஒரு 10 மினிட்ஸ்லேயே தூங்கிட்டான். இப்போ ஒரு எல்லோ கலர் ஃப்ளவர் ட்ரீ வரும் பாருங்கள். அந்த ட்ரீ இந்த சித்திரை மாதம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதத்தில் ஃபுல்லாகவே ஃப்ளவர்ஸாக தான் இருக்கும். லீஃப் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள் இந்த ட்ரீ. இந்த ஒரு பிளேஸில் இருந்து தான் டீ எஸ்டேட்ஸ், அந்த டீயோட அந்த பிளான்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகும். 2 சைடுமே ஃபுல் அண்ட் ஃபுல் க்ரீனிஷ் தான். இங்கே பாருங்கள் அங்கே பெரிய பெரிய ஹில்ஸ் இருக்குது பாருங்கள். நீங்கள் எந்தெந்த ஹில் ஸ்டேஷன்லாம் இது வரைக்கும் நீங்கள் விசிட் பண்ணியிருக்கீங்கன்றதை கமெண்ட்டில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் எங்களுக்கு இந்த க்ரீனரி, இந்த சீனரியோட அந்த பியூட்டியே எங்களுக்கு தெரியலை. நாங்கள் பெங்களூருக்கு வந்த பிறகு தான் அந்த பொல்யூஷன், அந்த டிராஃபிக் அதெல்லாம் இருந்துட்டு இது எவ்வளோ க்ரீன் கலரில் இருக்கிறது ரொம்ப ஹைலைட்டாக தெரிஞ்சிச்சு. ஹில் ஸ்டேஷன் ரோடு இப்படி பெண்டாகி போகிறது சின்ன வயசுலாம் எனக்கே செட் ஆகாது. நான் அப்பா அம்மா எல்லாருமே மூணார் போகலான்லாம் கூட்டிகிட்டுலாம் போனாங்கன்னா, ரித்து இப்போ எப்படி தூங்கிட்டே வர்றான் அதே மாதிரி தான் நான் தூங்கிட்டே வருவேன். அம்மாவும் வரும்போது அப்பாவும் அம்மாவும் சொல்லிகிட்டே வந்தாங்க, உன்ன மாதிரியே இருக்கான் உன் பையன், காரில் ஏறினா ஒரு 10 மினிட்ஸ்லேயே தூங்கிடுறான், அது ஹில் ஸ்டேஷன்னாலாம் எந்திரிக்கிறதே இல்லை, தூங்கிட்டே தான் வர்றான்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆன் தி வேல பியூட்டிஃபுல்லாக இருக்க பிளேசஸ் எல்லாத்தையுமே, அந்த சீனரிஸ் எல்லாத்தையுமே நான் வீடியோ கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். க்ரீன் டீ எல்லாம் இந்த மாதிரி அந்த டீ பிளான்ட்டுக்கு மேலே லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகி லீவ்ஸ் தெரியுதுல்ல, அதில் தான் க்ரீன் டீஸ் எல்லாமே ரெடி பண்ணுவாங்க. அதை நல்லா ட்ரை பண்ணி தான் ரெடி பண்ணுவாங்க. இங்கே க்ரீன் டீ, அப்புறம் டீ டஸ்ட்டு, அப்புறம் ஹனி, பெப்பர், அப்புறம் காடமம், ஜாக்ரி, இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப பியூராக கிடைக்கும்.
நாங்கள் வந்து மூணார் விசிட் பண்ண டைமில் வந்து ரொம்ப டிராஃபிக்லாம் இல்லை. அந்த 3 டேஸ் 4 டேஸ்லாம் வந்து கண்டினியூஸாக லீவ் வர்ற டைம்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப டிராஃபிக்காக இருக்கும். ராஜமலைன்றலாம் ஒரு பிளேஸ் இருக்குது. அந்த பிளேஸ்லாம் அந்த பிளேஸை கடந்து போகிறதுக்கேவும் வந்து 1 ஹவர் 2 ஹவர் ஆனதெல்லாம் இருக்குது. ராஜமலைன்னு ஒரு பிளேஸ், அந்த பிளேஸில் வந்து எப்படின்னா வரையாடு இருக்கும். வரையாடு வந்து அந்த ஸ்டீப்பாக இருக்கிற அந்த ராக்கில் கூட அப்படியே ஏறி வந்து போகும். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி. வந்து அதை பார்க்குறதுக்கு தான் நிறைய டூரிஸ்ட்டு வந்து வருவாங்க. அங்கே ஒரு குட்டியான ஒரு ஃபால்ஸும் இருக்குது. போகிற வழியெல்லாம் குட்டி குட்டி ஸ்பாட்ஸ் எல்லாம் இருக்குது. லெக்கம் ஃபால்ஸ்னு ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அங்கேயும் நிறைய என்ஜாய் பண்ணுவாங்க. வந்து ஃபால்ஸ்லலாம் குளித்து நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. அப்புறம் இந்த ராஜமலைன்னு ஒரு பிளேஸ் இருக்குது. மூணார், மறையூர் இந்த ஏரியாவில் வந்து குறிஞ்சி ஃப்ளவர் வந்து 12 இயர்ஸ் ஒன்ஸ் வந்து பூக்கும்ல. குறிஞ்சி ஃப்ளவர் வந்து அது வந்து அந்த சீசன் டைமில் வந்து நிறையா வந்து பூக்கும். லாஸ்ட்டு குறிஞ்சிப்பூ சீசன் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எப்படி நம்ம வந்து க்ரீன் கலரில் ஃபுல்லாக க்ரீனரியாக பார்க்குறோம்ல, இப்போ நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்ருக்கோம்ல, அந்த மாதிரி ஒரு மலையே பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் இருந்துச்சு. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப குட்டி குட்டியான ஃப்ளவர் தான், ப்ளூ கலரில் இருக்கும். அதை பார்க்குறதுக்கும் வந்து டூரிஸ்ட் வந்து அந்த டைம்லாம் ரொம்ப ஜாஸ்தியாக வந்திருந்தாங்க. எப்பயுமே மே மந்த்னாலேவும் வந்து மூணாரில் வந்து ஃப்ளவர் ஷோ போடுவாங்க. இந்த ஊட்டி எல்லாம் ஃப்ளவர் ஷோ போடுறாங்களே, அது மாதிரி ஃப்ளவர் ஷோ வந்து போடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். நிறைய பெரிய பெரிய ஒரு குட்டி செடியில் பெருசாக வளர்ந்து வந்த வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கே வந்து இவ்வளோ குட்டி செடியில் இவ்வளோ பெரிய ஃப்ரூட்டாக, இவ்வளோ பெரிய வெஜிடபிளான்ற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டு வீடியோவில் கூட நான் வந்து டிசம்பர் ஃப்ளாரை பற்றி சொல்லியிருப்பேன். இங்கே பாருங்கள், இந்த 2 ட்ரீ தான் டிசம்பர் ஃப்ளாரோட ட்ரீ. இப்போ வந்து சீசன் இல்லை, அதுக்கே இவ்வளோ நல்லா பூ பூத்துருக்குது. சீசன் டைம்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த டீ லீஃப் இதெல்லாத்தையுமே கொண்டு வந்து இந்த பிளேஸில் தான் வந்து க்ரீன் டீயாக வந்து ரெடி பண்ணுவாங்க. டீ டஸ்ட்டாக ரெடி பண்ணுறது, இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணுவாங்க. நம்ம வந்து வீட்டில் இருந்து கிளம்பி இந்த தூரம் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா வந்தது எல்லாமே அப்பில் தான். நல்லா வந்து ஹைட்டை பார்த்து தான் நம்ம வந்து வந்துட்ருக்கோம். இங்கே வந்து ஒரு ஹைட்டான பிளேஸ் இருக்குது. அதுக்கு கீழே வந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்து டவுனில் தான் போகும். அந்த பீக் பிளேஸ் பேர் வந்து நயமக்காடு. இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே எந்த சீசனில் வந்தாலுமே கொஞ்சம் கோல்டாக தான் இருக்கும். இங்கே ஒரு போர்டு தெரியுதுல, இந்த பிளேஸ் தான் அந்த நயமக்காடுன்ற பிளேஸ் வந்து. இது வந்து சீ லெவல்லேருந்து 6500 ஃபீட் வந்து ஹைட்டில் இருக்குது. இதிலேருந்து மூணார் வரைக்கும் 10-15 கிலோமீட்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து டவுன் தான். ஒரே இறக்கமாக தான் வந்து ரோட்ஸே போகும். இனி வந்து டக்குன்னு நம்ம வந்து மூணார் ரீச் ஆயிடலாம்.
எஸ்டேட்டுக்கு மிடில்லையே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் நிறைய வீடெலாம் லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்து நவம்பர் டிசம்பர் அந்த வின்டர் சீசன்லலாம் பயங்கர கோல்டாக இருக்கும். ஆன் தி வேலையே பார்த்திங்கன்னா இந்த வீடெலாம் லொக்கேட் ஆகிருக்குல, அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த ஏரியாக்கான சர்ச்சும் இருக்குது. இப்போ வர்ற பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா டீ ஃபேக்ட்ரி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நல்ல பெரிய ஃபேக்ட்ரி. இங்கே தான் வந்து டீ அந்த லீஃப் எல்லாம் வந்து ப்ராசஸ்லாம் பண்ணுவாங்க. க்ரீன் டீ எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பியூராக வந்து இங்கே கிடைக்கும். முன்னாருக்கு ரொம்ப பக்கத்துலேயே நம்ம வந்து வந்தாச்சு. இங்கேருந்து ஒரு 2 to 3 கிலோமீட்டர் அந்த ஒரு டிஸ்டன்ஸ் தான். மூணாருக்கு நாங்கள் வந்து எதுக்காக வந்தோன்னு பார்த்திங்கன்னா, மூணாரில் வந்து ஒரு முருகன் டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிளை வந்து விசிட் பண்ணலான்ட்டு தான் நாங்கள் வந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆல்மோஸ்ட் வந்து மூணார் வந்து ரீச் பண்ணியாச்சு. மூணார் வந்து ரொம்ப பெரிய டவுன்லாம் இல்லை, ஓரளவுக்கு ஒரு குட்டி டவுன் தான். டவுனோட ஃபுல் வீடியோவையும் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து பாருங்கள். மூணாரோட முக்கியமான ஒரு ஸ்பெஷாலிட்டி வந்து என்னன்னு பார்த்திங்கன்னா, சர்ச் வந்து ஒரு மலையில் இருக்கும், மஸ்ஜித் வந்து ஆப்போசிட் மலையில் இருக்கும், டெம்பிள் வந்து ஆப்போசிட் மலையில் இருக்கும். ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து இருக்கும். அதுதான் முக்கியமான ஒரு ஸ்பெஷாலிட்டி. இதை வந்து நான் வந்து கோவிலுக்கு மேலே போய் நின்று நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். உங்களுக்கு கோவில்கிட்ட வந்தாச்சு. நாங்கள் வந்து காரை வந்து பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து கோவிலை பார்த்து நடந்து போயிட்டுருக்கோம். கோவில் படத்தில் ஃபஸ்ட்டு சாங்கில் வந்து அந்த ஸ்டெப்ஸு வரும்ல, அது வந்து இந்த ஸ்டெப்ஸு தான். இங்கே தான் ஷூட் பண்ணாங்க. கோவிலோட ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி அந்த டாப்பில் போய் நின்னா ஹோல் மூணாரே வந்து பார்க்கலாம். நம்ம வந்து முன்னாரோட ஒரு மெயினான ஸ்பெஷாலிட்டி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மஸ்ஜித்து. அப்படியே வந்தால் இதுக்கு ஆப்போசிட்டில் சர்ச்சு. மூணு மலையில் வந்து பிளேஸ் ஆகிருக்கு. அப்படியே வந்தால் இந்த மலையில் வந்து இந்த கோவில், இந்த மலையில் கோவில், இந்த மலையில் சர்ச்சு, இந்த இதில் வந்து மஸ்ஜித். இதுதான் மூணாரோட ஸ்பெஷாலிட்டி. இந்த ஆறு வந்து போயிட்டுருக்குதுல்ல, அந்த ஆறில் வந்து 3 பிளேஸ்லேருந்து வர்ற ஆறு வந்து ஒன்றா மெர்ஜ் ஆகிற ஒரு பிளேஸ் தான் வந்து மூணார். அதனால தான் இந்த மூணார்ன்ற பேர் கூட வந்துச்சு. இந்த பிளேஸில் வந்து காற்று வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. ரித்து வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணி வந்து அந்த டயர்டில் அப்படியே உட்காந்துருக்கான். அப்படியே நாங்கள் வந்து மூணார் டவுனில் வந்து கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து ஹோம்மேட் சாக்லேட் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து ரிட்டன் கிளம்பிட்டோம். மூணாரில் வந்து இன்னும் நிறைய பிளேசஸ்லாம் விசிட் பண்ண வேண்டியதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து அடுத்தடுத்து நாங்கள் ஊருக்கு போகும்போது ஒவ்வொரு பிளேஸாக நான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணுறேன். மழையும் வர்ற மாதிரி இருந்துச்சு. ரித்துவும் ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணால், சரி ஓகே நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து கூட நம்ம ஒரு சில பிளேசஸ்லாம் விசிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு குட்டி லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. டேக் கேர் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா, பாய் பாய்.